உக்ரம்பாடுங்கிற ஊர்ல கவிதாங்கிற பொண்ணு ஒருத்தி இருந்தா. கவிதா சின்ன வயசுல இருந்தே படிப்புல ரொம்ப கெட்டிக்காரி. ஆனா கவிதா அவளோட ஃப்ரெண்ட்ஸுங்களை விட ரொம்பவே குள்ளமா இருந்தா. அதனால எல்லாரும் அவளை எப்ப பாரு கேலி செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு நாள் கிளாஸ்ல டீச்சர் எல்லாரையும் பெருசாகிட்டா என்னவாக போறீங்கன்னு கேட்டாங்க. எல்லாரும் டாக்டர், இன்ஜினியர் அப்படின்னு விதவிதமான பதில சொன்னாங்க. அப்போ கவிதா எழுந்து நின்னுக்கிட்டு, மேடம், எனக்கு சின்ன வயசுல இருந்தே டீச்சர் ஆகணும்ன்றதுதான் ஆசை. அதுக்குதான் நான் நல்லா படிச்சு பெருசானதும் உங்கள மாதிரியே ஒரு டீச்சர் ஆகிடுவேன் அப்படின்னு பதில் சொன்னா. அப்போ கவிதாவோட ஃப்ரெண்ட்ஸுங்கள்ல ஒருத்தி எல்லாருக்கும் கேக்குற மாதிரி, நீ இருக்கிறதே கொல்லும், அப்புறம் நீ டீச்சர் ஆகிட்டேன்னா ஸ்டூடெண்ட் யாரு டீச்சர் யாருன்னு கொஞ்சம் கூட வித்தியாசமே தெரியாது அப்படின்னா. அவ சொன்னதை கேட்டு கிளாஸ்ல இருக்கிறவங்க எல்லாருமே சிரிச்சாங்க. அத பார்த்ததுமே கவிதாவுக்கு ரொம்ப இன்சல்ட்டா ஆகிடுச்சு. அவ ரொம்பவே பயந்து போயிட்டா. அன்னில இருந்து அவ யார்கிட்டயுமே அவ டீச்சராக போறா அப்படிங்கிற விஷயத்த சொல்லவே இல்ல. கவிதாவோட படிப்பு முடிஞ்சதுமே அவங்க அப்பா அம்மா கவிதாவை கேஷவுக்கு கல்யாணம் செஞ்சு வச்சாங்க. கேஷவோட அம்மா பேரு சுசீலா. சுசீலா எதுவுமே படிக்கல. அதனால படிச்ச பொண்ணு அப்படின்னா அவங்களுக்கு ரொம்பவே பிரியம். ஒரு நாள் கவிதா கிச்சன்ல சமைச்சுக்கிட்டு இருக்கும்போது, அம்மா கவிதா, நீ படிச்ச பொண்ணு, உனக்கு எதுக்குமா இந்த வேலையெல்லாம்? அதான் நான் இருக்கல்ல. அத்தை, சமையல யாரு சமைச்சா என்ன இருக்கு, நீங்க அப்படி உட்காருங்க அத்தை, நான் உங்களுக்கு சூப்பரா சமைச்சு கொடுக்கறேன் அப்படின்னு சொல்லி நல்லா சமைச்சு கொடுத்தா கவிதா. அன்னைக்கு ராத்திரி கவிதாவோட கணவர் கேஷவ் சுசீலாவை நல்லா திட்டுனாரு. அம்மா, இது எவ்வளவு முக்கியமான பேப்பர்னு தெரியுமா? எல்லாத்தையும் வீணாக்கிட்டீங்களே அப்படின்னு அவரோட ரூமுக்குள்ள போயிட்டாரு. அப்போ சுசீலாவுக்கு ரொம்ப கஷ்டமா போச்சு. சுசீலா கஷ்டப்படுறத பார்த்த கவிதா சுசீலா கிட்ட போய், நீங்க ஒன்னும் கஷ்டப்படாதீங்க அத்தை, அவர் ஏதோ கோவத்துல அப்படி சொல்லிட்டாரு. எனக்கு இதெல்லாம் பழக்கம்தாமா. எனக்கு படிப்பு இல்லாம நான் செய்யற இந்த மாதிரி வேலையால எப்ப பாரு இவன் இப்படி என்ன எதனா ஒன்னு சொல்லிக்கிட்டே தான் இருப்பான். எனக்கு இதெல்லாம் பழகி போயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க சுசீலா. அப்போ கவிதாவுக்கு ஒரு யோசனை வந்துச்சு. அவன் நினைச்ச மாதிரியே எப்படியும் அவளால டீச்சர் ஆக முடியல. ஆனா டீச்சர்னா ஸ்கூல்ல பாடம் சொல்லி தரவங்க மட்டும் இல்லல்ல, கல்விய யாரு யாருக்கு சொல்லி கொடுத்தாலும் அவங்களும் டீச்சர் தானே. என் லட்சியம் 4 பேருக்கு பாடம் சொல்லி கொடுக்கறது தானேன்னு நினைச்சுக்கிட்டு சுசீலா கிட்ட கவிதா, அத்தை, நீங்க ஒன்னும் கஷ்டப்படாதீங்க, நான் உங்களுக்கு எழுத படிக்க கத்து கொடுக்கறேன். இப்ப போய் நான் படிக்கணுமா? இந்த வயசுல எனக்கு எதுக்குமா அது? அத்தை, படிப்புக்கும் வயசுக்கும் கொஞ்சம் கூட சம்பந்தமே இல்ல அப்படின்னு சுசீலாவை சம்மதிக்க வச்சுட்டு அடுத்த நாள்ல இருந்தே சுசீலாவுக்கு படிக்க சொல்லி கொடுத்தா கவிதா. கவிதா படிப்பு நல்லா சொல்லி கொடுக்கறத பார்த்து சுசீலாவுக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. கொஞ்ச நாள்லயே சுசீலா படிக்கிறதுக்கும் எழுதுறதுக்கும் நல்லா கத்துக்கிட்டாங்க. ஒரு நாள் சுசீலா கவிதா கிட்ட, ஏமா கவிதா, நீ இவ்ளோ நல்லா பாடம் சொல்லி கொடுக்கற இல்லையா, நீ ஏன் டீச்சர் ஆக கூடாது அப்படின்னு கேட்டாங்க. அப்போ கவிதா சிரிச்சுக்கிட்டே, அத்தை, எனக்கு கூட சின்ன வயசுல இருந்தே டீச்சர் ஆகணும்ன்றதுதான் ஆசை. ஆனா நான் குள்ளமா இருக்கிறதுனால எல்லாரும் என்ன கேலி செய்வாங்களே அப்படின்னு நான் டீச்சர் ஆகல. யாரோ ஏதோ சொல்றாங்கன்னு நீ உன்னோட கனவை விட்டுருவியா? உயரமா இருக்கிறவங்க தான் பாடம் சொல்லி கொடுக்கணும், குள்ளமா இருக்கிறவங்க சொல்லி கொடுக்க கூடாதுன்னு எதனா இருக்கா என்ன? நீ ரொம்ப நல்லா பாடம் சொல்லி கொடுக்கற. உன்ன மாதிரி ஆளுங்க டீச்சர் ஆயிட்டா குழந்தைங்கெல்லாம் ரொம்ப நல்லா படிப்பாங்க அப்படின்னாங்க. அத்தை, அவரு ஒத்துப்பாரோ இல்லையோ தெரியலையே. அவனை பத்தி எல்லாம் நான் பாத்துக்கிறமா, நாளைக்கே நீ போய் நம்ம ஊர் ஸ்கூல்ல டீச்சரா சேரு அப்படின்னு சொன்னாங்க. கவிதா அவளோட அத்தை பேச்சு கேட்டுக்கிட்டு அந்த ஊர் ஸ்கூலுக்கு போய் டீச்சரா வேலைக்கு சேர்ந்தா. முதல்ல கவிதாவை நிறைய பேரு கேலி செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. ஆனா கவிதாவை சுசீலா எப்பவும் பின்னாடி இருந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருந்ததுனால கவிதா தைரியமா கிளாஸ்ல பாடம் எடுக்க ஆரம்பிச்சான். கொஞ்ச நாள்லயே அந்த ஸ்கூல்ல கவிதா அங்க இருந்த பசங்க எல்லாருக்கும் ஒரு ஃபேவரட் டீச்சரா மாறிட்டா. எல்லா சப்ஜெக்ட்லயும் ஃபெயில் ஆகுற பசங்க கூட கவிதா பாடம் எடுக்கிற சப்ஜெக்ட்ல நல்ல மார்க்கோட பாஸ் பண்ணாங்க. அதனால அவளை குள்ளும் அப்படின்னு அழ வச்சவங்களுக்கு கூட கவிதா மேல இப்போ மரியாதை வந்துருச்சு. அந்த வருஷம் அவ சிறந்த ஆசிரியை அப்படிங்கிற விருத கூட வாங்கினா. ஆனா கவிதா எங்க போனாலும் சரி, அவ அத்தையான சுசீலாவாலதான் நான் இப்போ இந்த நிலைமையில இருக்கிறேன் அப்படின்னு ரொம்பவே பெருமையா சொல்லுவா. சிங்கராயபுரம்ங்கிற கிராமத்துல சுபத்ரா லக்ஷ்மிங்கிற அத்தை மருமக இருந்தாங்க. அவங்க தொழில் விவசாயம். அதை தவிர வேற எந்த வேலையும் தெரியாது அவங்களுக்கு.
ஆனா லக்ஷ்மியோட புருஷன் சீட்டாட்டத்துல இருந்த 2 ஏக்கர் பண்ணையையும் வச்சு விளையாடி தோத்துட்டு நல்ல பண்ணைய இழந்துட்டாரு. அதனால அத்தையும் மருமகளும் அவன் கூட சண்டை போட்டதுனால அவன் அந்த வீட்டை விட்டு எங்கேயோ ஓடி போயிட்டான். அத்தையும் மருமகளும் அவனை எங்கெங்கயோ தேடி பார்த்தாங்க. ஆனா அவனை எங்கேயுமே காணோம். அப்புறம் அத்தைக்கும் மருமகளுக்கும் என்ன செய்யறதுன்னு தெரியாம திரும்ப வந்து 2 ஏக்கர் பண்ணைய அவங்க வாடகைக்கு எடுத்துக்கிட்டாங்க. ஒரு நாள் அத்தையும் மருமகளும் பண்ணையில களச்செடிங்களை பிடுங்கிக்கிட்டு, அத்தை, இவரை நம்ம தேடாத பிளேஸே கிடையாது, அன்னைக்கு நம்ம தேவையில்லாம சண்டை போட்டுட்டோமோன்னு தோணுது அப்படின்னு சொன்னா. அதுக்கு அத்தை, நீ ஒன்னும் கஷ்டப்படாத மருமகளே, அவன் சீக்கிரமா திரும்ப வந்துருவான். அவனை எதுவும் கேட்காம விட்டா அப்புறம் அவன் சரி வரமாட்டான். ஏன்தான் இவருக்கு இந்த சீட்டாட்டத்து மேல இவ்வளவு பைத்தியமோ அத்தை? அதனாலதான் தங்கம் மாதிரி இருந்த பண்ணைய நாசமாக்கிட்டு போயிட்டாரு. ஆனா அது இவனுக்கு இப்ப வந்த பழக்கம் இல்ல. இந்த பழக்கம் உங்க மாமா கிட்ட இருந்து வந்துச்சு. முன்னாடி நமக்கு 30 ஏக்கர் பண்ணையும் ஒரு பெரிய வீடும் இருந்துச்சு. இந்த ஊர்ல நம்ம தான் ரிச்சே. அப்படி இருக்கும்போது உங்க மாமா குடிச்சிட்டு நல்லா சீட்டாட்டம் ஆடி மொத்தத்தையும் வீணாக்கிட்டாரு. நான் எப்படியோ கஷ்டப்பட்டு 2 ஏக்கர் பண்ணையையும் நம்ம பெரிய வீட்டையும் காப்பாத்திட்டேன். இப்போ உன்னோட புருஷனால இருந்த 2 ஏக்கர் பண்ணையும் போச்சு. அவனை அப்படியே விட்டா நமக்கு இருக்கிற பெரிய வீட்டை கூட அவன் நாசமாக்கிடுவான். அதுக்குதான் நான் அவன் மேல ரொம்பவே கோவப்பட்டேன் அப்படின்னு நடந்தத மருமக கிட்ட சொன்னா. அது கேட்ட மருமக, நீங்க ஒன்னும் கஷ்டப்படாதீங்க அத்தை, இந்த முறை நல்லா விவசாயம் செஞ்சு நம்ம பண்ணைய திரும்ப மீட்டுறலாம். நானும் அப்படிதான் ஆசைப்படுறேன். இந்த மழை பெஞ்சதுன்னா நம்ம விதை போட்டுடலாம் அப்படின்னு வீட்டுக்கு போயிட்டாங்க. கொஞ்ச நாட்கள் போச்சு. மழை சுத்தமா வரவே இல்ல. அத்தையும் மருமகளும் வீட்ல உட்காந்து பேசிக்கிட்டு, என்னவோ போன முறை இந்த நேரத்துக்கெல்லாம் நல்லா மழை பெஞ்சுது, ஆனா இந்த முறை என்னன்னா தூறல் கூட இல்ல. இந்த வருண பகவான் அப்படிதான், தேவைப்படும் போது மழை பெய்யாது, தேவையில்லாதப்போ மழை பெய்யும் அப்படின்னு 2 பேரும் மழைக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க. 2 நாள் ஆச்சு. அவங்க எதிர்பார்த்த மழை ஜோருன்னு பெய்ய ஆரம்பிச்சுது. 3 நாள் ஆகியும் மழை சுத்தமா நிக்காததுனால பண்ணை முழுக்க தண்ணி தேங்குச்சு. இவங்க வாடகைக்கு எடுத்த பண்ணை தாழ்வான பகுதியில இருக்கிறதுனால அது தண்ணியில மூழ்கி குளம் மாதிரி ஆகிடுச்சு. அது தெரிஞ்சுக்கிட்ட அத்தையும் மருமகளும் ஷாக் ஆகி, என்னடி இது, நம்ம எதுல காலை வச்சாலும் நமக்கு நஷ்டம் வர மாதிரி இப்படி ஆகுது. எல்லாரோட நிலைமையும் இதேதான். சுத்தி இருக்கிற ஊரெல்லாம் தண்ணியில மூழ்கிடுச்சு. இந்த தண்ணி எப்படியும் 1 வருஷத்துக்கு போகாதுன்னு ஊர்க்காரங்க சொல்றாங்க. நம்ம அதிர்ஷ்டம், நம்ம ஊரு மலை மேல இருக்கிறதுனால தப்பிச்சிட்டோம். ஆமா, அப்படி சொல்ல போனா அதிர்ஷ்டம்தான். இந்த மழை நம்ம பண்ணைக்கு வந்ததுனால நம்ம ரொம்ப நஷ்டப்பட்டுட்டோம். ஆனா இந்த மாதிரி நேரத்துல எதனா காய்கறிகளை விளைவிச்சா நல்ல பணம் கிடைக்கும் தெரியுமா அப்படின்னு சொன்னா. அத கேட்ட மருமகளுக்கு ஒரு நல்ல யோசனை வந்துச்சு. அத்தை, நீங்க சொன்னதை கேட்டதும் எனக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. நமக்கு தான் பெரிய வீடு இல்ல, மொட்டை மாடியில விவசாயம் செய்யலாமா அப்படின்னு அட்வைஸ் பண்ணா. அத கேட்ட அத்தை, மொட்டை மாடியில எப்படி விவசாயம் செய்யறது? நமக்கு ஒன்னும் பெரிய வேலைலாம் இருக்காது அத்தை, எல்லா விதமான காய்கறிகளையும் நட்டு வச்சா சரியா போயிடும் அப்படின்னு சொன்னா. அத்தைக்கும் இது நல்ல யோசனையா பட்டதுனால சரின்னு சொன்னாங்க. மறுநாள் வீட்டு மொட்டை மாடிக்கு நிறைய மண்ணுங்களை சுமந்துக்கிட்டு போய் கொட்டி வச்சாங்க. அந்த மண்ணுல எல்லா காய்கறிகளோட விதைகளையும் போட்டாங்க. கொஞ்ச நாளையே செடிங்க எல்லாம் வளர்ந்து மொட்டை மாடியே காய்கறி தோட்டமா மாறிடுச்சு. அப்போதைக்கே மார்க்கெட்ல காய்கறிகளோட விலையெல்லாம் தங்க விலை மாதிரி ஏறி போயிடுச்சு. அத்தை, காய்கறி அறுவடை செய்யறதுக்கு இன்னும் எவ்வளவு நாள் ஆகும்? வேற என்ன, இன்னும் 1 வாரத்திலேயே நம்ம பறிச்சுக்கலாம். கடவுளோட தயவால இந்த முறை மொட்டை மாடி விவசாயம் நமக்கு நல்லது செஞ்சிருக்கு, விலை கூட அதிகமா இருக்கு அப்படின்னு சந்தோஷப்பட்டாங்க. இப்படியே 1 வாரம் போச்சு. மொட்டை மாடியில காய்கறிங்க நல்லா காய்ச்சிருந்தது. அத்தையும் மருமகளும் சந்தோஷமா காய்கறிங்களை பறிச்சு விற்க ஆரம்பிச்சாங்க. காய்கறி ரேட்டெல்லாம் அதிகமா இருந்ததுனால அவங்களுக்கு நிறைய பணம் கிடைச்சது. இப்படி அவங்க விளைச்சல் 2 மாசத்துக்கு வந்து அவங்க நிறைய பணத்தை சம்பாதிச்சாங்க. மருமகளே, உன் மொட்டை மாடி விவசாயம் ஐடியா இந்த அளவுக்கு சக்சஸ் ஆகும்னு நான் கனவுல கூட நினைச்சே பார்க்கல. ஆமா அத்தை, காய்கறிங்க எல்லாமே ரொம்ப நல்லா விளைஞ்சுது. ரேட்டு வேற ரொம்ப அதிகமா இருந்துச்சு. அதான் நமக்கு இவ்ளோ பணம் வந்திருக்கு. இந்த பணத்தை கட்டி நம்ம பண்ணைய நம்ம திரும்ப மீட்டுக்கலாம் அத்தை அப்படின்னு சொன்னா. அடுத்த நாள் அத்தையும் மருமகளும் அவங்க பண்ணைக்கான பணத்தை கொடுத்துட்டு அவங்க பண்ணைய திரும்ப வாங்கிட்டாங்க. மறுபடியும் பண்ண அவங்களுக்கு சொந்தமானதுனால அத்தையும் மருமகளும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.